அழிஞ்சு போன ரோட்டரி இன்ஜின் இப்ப மறுபிறவி எடுத்து திரும்ப வந்திருக்கு. Mazda MX Sky Active REV ல இந்த ரோட்டரி இன்ஜினை திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. இந்த கார்ல ஒரு 730 cc சிங்கிள் ரோட்டர் இன்ஜின் கொடுத்திருக்காங்க. இது 74 ஹார்ஸ் பவரையும் 116 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் உருவாக்கும். கடைசியா ரோட்டரி இன்ஜினோட வந்த RX-8 இன்ஜினோட இதை கம்பேர் பண்ணும்போது Euro 6 எமிஷன் நார்ம்ஸ்க்காகவும் ஃபியூல் எஃபிஷியன்சிக்காகவும் கேஸ்லின் டைரக்ட் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் அண்ட் EGR சிஸ்டமும் பயன்படுத்திருக்காங்க. இந்த இன்ஜினோட வெயிட்டை இன்னும் குறைக்கிறதுக்காக இதுக்கு முன்னாடி பயன்படுத்தின இரும்புக்கு பதிலா அலுமினியம் சைடு ஹவுசிங் பயன்படுத்திருக்காங்க. உராய்வை குறைக்கிறதுக்காகவும் தேய்மானத்தை குறைக்கிறதுக்காகவும் பிளாஸ்மா செராமிக் கோட்டிங் பயன்படுத்திருக்காங்க அண்ட் ஏபெக்ஸ் சீல்ஸோட சைஸை 25% அதிகப்படுத்திருக்காங்க. இந்த இன்ஜின் ரெசிப்ரோகேட்டிங் இன்ஜினை விடவும் காம்பாக்டா இருக்கும், லைட் வெயிட்டா இருக்கும் அண்ட் அதிகமான பவரையும் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் திரும்பவும் இந்த ரோட்டரி இன்ஜினை கொண்டு வந்திருக்கும் அப்படின்னு Mazda சொல்றாங்க. ஆனா RX-8ல இருந்து டுவல் ரோட்டர் இன்ஜினை விடவும் இதோட ரெவ்ஸ் கம்மியா தான் இருக்கும் அண்ட் பவரும் கம்மியா தான் ப்ரொடியூஸ் பண்ணும். சோகமான விஷயம் என்னன்னா இந்த கார் ஒரு பிளக்-இன் ஹைபிரிட் கார் அப்படிங்கிறதுனால ரேஞ்ச் அதிகப்படுத்துறதுக்காக மட்டும் இது ஒரு ஜெனரேட்டரா பயன்படுத்தப்படுது. சோ இந்த இன்ஜின் டைரக்டா வீல்ஸ் டிரைவ் பண்ணவே செய்யாது.